இன்றைக்கி நம்ம எக் வச்சு ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். சாதாரணமாக ஆம்லேட் போடுவோம். இந்த ஆம்லேட் நம்ம வேறு ஷேப்பில் பண்ண போகிறோம். பால் ஷேப்பில் எப்படி ஆம்லேட் போடுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் சொல்லிடுறேன். எக் 5 முட்டை எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம் பொடியாக அரிஞ்சது, பச்சை மிளகாய், உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள், ஆயில், பெப்பர் தூள், இதெல்லாம் தான் இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் 5 எக்ஸ் ஆட் பண்ணிடலாம். ஒரு பவுல் சின்ன வெங்காயம் பொடியாக அரிஞ்சது, ஒரு 4 பச்சை மிளகாய் பொடியாக அரிஞ்சிருக்கு, அதையும் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் பெப்பர் பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா பீட் பண்ணிடலாம். எக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பால் ஆம்லேட் போடுறதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறது குழி பணியார சட்டி. அது சூடாயிடுச்சு. இப்போது எண்ணெயை நம்ம சேர்த்துடலாம். ரொம்ப ஆயில் தேவைப்படாது. ஜஸ்ட் ஒரு 1/4 டீஸ்பூன் ஆயில் எல்லாத்துலேயும் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றி இருந்தது நல்லா சூடாகிடுச்சு. இப்போ இந்த குழி கரண்டி வச்சு நம்ம கலக்கி வச்சுருக்க ஆம்லேட்டுக்காக இதில் ஊற்றிடலாம். வெளியே வந்தாலும் பரவாயில்ல, நம்ம திருக்கும்போது கரெக்டாக அந்த ஷேப் வந்துடும். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். அப்போ தான் எக் ஈவனாக வேகும். இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். ஸோ இந்த உள்ளே இருக்க அந்த எக்கும் திருப்பி விட்டாச்சு. உள்ளே நல்லா வேகட்டும். நம்மளோட பால் ஆம்லேட் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். ரைஸ், ரசம் ரைஸ், சாம்பார் ரைஸ் எல்லாத்தோடையும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். இந்த ஷேப்பும் பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பால் ஆம்லேட் ரெடியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எக் பால் ஆம்லேட் ரெடி ஆகிடுச்சு.
உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் சப்போர்ட்.